மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் மேட்டுப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. ஸோ இங்கே இப்போ நம்ம பார்க்குறது தான் ஊட்டி ட்ரெயின், ஊட்டி டாய் ட்ரெயின்னு சொல்லுவாங்க. ஸோ டோட்டலாகவே இதில் பார்த்தீங்கன்னா 4 to 5 மேக்ஸிமம் கோச்சஸ் மட்டும்தான் இருக்கும். 2 கிளாஸ் மட்டும்தான், ஒன்று செகண்ட் கிளாஸ், இன்னொன்று ஃபஸ்ட் கிளாஸ். ஸோ டோட்டலாக இந்த ஜேர்னி 46 கிலோமீட்டர் ஃப்ரம் மேட்டுப்பாளையம் டு ஊட்டி. இன் பிட்வீனில் குன்னூரில் ஸ்டாப் பண்ணுவாங்க, லவ்டேல், அப்புறம் இன்னும் 2-3 ஸ்டாப்ஸ்லாம் ஸ்டாப் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் குன்னூரில் மட்டும் 15 மினிட்ஸ் ஸ்டாப் பண்ணுவாங்க. இதில் இருக்கிற ஃபஸ்ட்டு கிளாஸில் மொத்த டிக்கெட்ஸுமே வந்து மோர் தென் 20 கூட இருக்காது, அவ்வளோதான் இருக்கும். செகண்ட் கிளாஸ் மட்டும் 215 or 16 மேபி பேஸ்ட் ஆன் நீட் தே வில் சேஞ்ச் இட். ஸோ இவ்வளோ தான் டோட்டல் ட்ரெயினோட லென்த்து. முன்னாடி இது ஸ்டார்ட் பண்ண டைம் பார்த்தீங்கன்னா 1908 அந்த டைமில் ஸ்டார்ட் பண்ணுறப்போவும் இருந்து இப்போ ரீசெண்ட் இயர்ஸ் வரைக்கும் டோட்டல் கோச்சஸும் இவ்வளோ தான். இதே மேபி அப்பப்போ இந்த கோச்சஸ் மட்டும் மாற்றிட்டே இருக்காங்க. பட் அப்போது ஸ்டீம் இன்ஜின்றது இப்போ ஸ்டீம் இன்ஜின் தான் காட்டுறாங்க. பட் மோஸ்ட் ஆஃப் த டைம் இது வந்து டீசல் இன்ஜின் தான் இப்போலாம் போயிட்டுருக்கு. ஸோ இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணோன்னா அட்லீஸ்ட் மினிமம் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியாவது புக் பண்ணணும். ஏன்னா ஹெவி டிமாண்ட் இருக்கும். இது சம்மர் டைம், மே டுடே. ஸோ இன்னும் ஹெவியாக டிமாண்ட் இருக்கும். அதனால் இன்கேஸ் நீங்கள் ட்ராவல் பண்ணணுன்னா ஒரு 3 months முன்னாடியே பிளான் பண்ணி டிக்கெட் புக் பண்ணிடுங்க. வேறு ஆப்ஷனே இல்லை. அது போக ஒரே ஒரு ஆப்ஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா தக்கலில் புக் பண்ணலாம். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் தக்கலில் புக் பண்ணலாம். தக்கலில் புக் பண்ணுறப்போ முன்னாடி வெறும் 14 சீட்ஸ் மட்டும்தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ண முடியும் அவ்வளோ சீக்கிரம் புக் முடியும். நான் தக்கலில் தான் புக் பண்ணேன். ஸோ இதில் டிக்கெட் ஃபேர் ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் கிளாஸ் 295 வருது. தக்கல்னா 320 சம்திங் வரும். இன்கேஸ் ஃபஸ்ட் கிளாஸ்னால் 600 rupees தக்கலில். பட் தக்கல் ஓப்பன் பண்ண மாட்டாங்க ஃபஸ்ட் கிளாஸ்க்கு. செகண்ட் கிளாஸ் மட்டும் தான் தக்கல் ஓப்பன் பண்ணுவாங்க. அதுவும் 14 சீட்ஸ் மட்டும் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் புக் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம். இது போக ஸ்பெஷல் ட்ரெயின் மே டைமில் இந்த ஃப்ளவர் ஷோலாம் நடக்கும்போது ஸ்பெஷல் ட்ரெயின் விடுவாங்க. அது எப்போ கிளம்புனா மார்னிங் 9 கிளம்பி மத்தியானம் 3 தான் போய் சேரும். பட் அதோட டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1000 rupees செகண்ட் கிளாஸ், 1500 rupees ஃபஸ்ட் கிளாஸ் இருக்கும். பட் அது ரொம்ப நேரம் போகும், மெதுவாக நின்று போகும். இது பார்த்தீங்கன்னா காலையில் இப்போ 7:10 கிளம்பி 12 போய்ட்டு ஊட்டியில் சேரும். சேம் ரிவர்ஸ் ட்ரெயின் என்ன பார்த்தீங்கன்னா மத்தியானம் 2 கிளம்பி ஈவினிங் 5:45 இங்கே வந்து மேட்டுப்பாளையத்தில் சேரும். ஸோ இதுதான் டோட்டல் இன்ஃபர்மேஷன். ஸோ இது போக ஏதாவது இன்ஃபர்மேஷன் இந்த ட்ரெயின் பற்றி தெரியணும்னா கமெண்டில் கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். இன்னும் ட்ரெயின் ஸ்டார்ட் பண்ணல. போயிருமா?